முடியுது நக்கலா? ஏய் நீ வா, நீங்க வா, எல்லாம் வரிசையா நெல்லு. நல்லா இடுப்ப நொழிச்சு ஆடணும். கண்டத்துல கை வச்சு உனக்கு மரியாதை இல்ல. ஆமா இங்கே வாரியா வைக்கத்த. ஏய் அடா இப்படி தாங்க குத்தணும். காட்டுக்குள்ள பயல அவசு பண்ண சின்ன தம்பி நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோகுகள் ஆட்டம் போட்டு உனக்கு கால ரெண்டும் இப்போ நொந்தால் என்ன? இந்த பருவமுள்ள பையங்கிட்ட நீயோ பாசாகம் பண்ணாதடி பண்ணாதடி. பருவமுள்ள பையங்கிட்ட நான் பாசாங்க பண்ணவில்லை. ஒன்னும் தெரியல மூஞ்சலா தெரியாது. சும்மா வேடிக்கை ஊத வேண்டியது. நீங்க ஊதுறியா நான் ஊதவா?